ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவில் இருக்கிற ஆடு சந்தையை, அதாவது ஆடுங்க இருக்கிற ஃபார்முக்கு போயிட்டு அங்கே எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத செக் பண்ணோம். அதில் ஸ்பெஷலாக ஒரு நியூஸ் கிடச்சிது. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா வண்டி, இந்த வண்டியில் தான் அந்த ஃபார்மில் இருக்கிற ஆடு, மாடு, குதிரை அந்த மாதிரி இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வண்டியில் வென்டிலேஷனோட ஃபுட்டோட கூப்பிட்டு போகணும். நம்ம இந்தியாவில் கூப்பிட்டு போகிற மாதிரி எல்லா வண்டியிலலாம் இங்கே கூப்பிட்டு போக முடியாது. இது அதுக்காகவே தயாரிக்கப்பட்ட பிரத்யேகமான வண்டி. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் தான் அவங்கள டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா குதிரைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக பயன்படுத்துகிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எல்லா ஸ்டேட்லேயும் ரெண்ட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ரெண்ட் எடுத்துகிட்டு நம்ம அதை பயன்படுத்தணும். நம்ம இந்த மாதிரி விலங்குகள் எல்லாம் அமெரிக்கா சட்டத்தில் உட்பட்ட இந்த மாதிரி வண்டிகளில் தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். அப்படி இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய சட்ட துரோகம் ஆகிடும். இந்த மாதிரி அமெரிக்கா பற்றி இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, தேங்க்யூ, பை.